இன்றைக்கி வீட்டில் காலிஃப்ளவர் 65 போடலாம் பிளான் பண்ணிவிட்டு 65 வீட்டில் நான் சிக்கன் 65 மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மசாலாவை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டாச்சு. இந்த மசாலா நம்மளுக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னா, வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை டக்குன்னு போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுக்கிறது மட்டும்தான் வேலை. காலிஃப்ளவர் மட்டும் எப்போதும் போல் மஞ்சள் உப்பு போட்டு லைட்டாக அவிச்சு வச்சிட வேண்டியது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ மசாலா தேவையோ அவ்வளோது போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் உப்புலேருந்து மிளகாயிலேருந்து எல்லாமே போட்டு வச்சுருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிவிடுறேன். இதில் எந்த ஃபுட் கலர், சோடா மாவு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.